எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பயந்து போய் எதிர்பார்த்துட்ருக்க இந்த கொரோனாவோட 3ஆம் அலை தாங்க. அதாவது கொரோனாவோட தாக்கம் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இப்போ சென்னையில் பார்த்திங்கன்னா இன்னி நிலவரத்துக்கு 1623 பேர் கொரோனா நோயால் மறுபடியும் பாதிச்சிருக்காங்க. ஓகேங்களா. ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நிலையிலையும் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் திறந்திருக்காங்க. இதில் அக்டோபரில் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, கொரோனாவோட உச்சம் இன்னும் அதிகம் பெறும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மருத்துவத்துறை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர் தான் தெரிவிச்சிருக்காரு. இது தமிழக அரசுக்கும் தெரியும். ஆனால் ஏன் இந்த பள்ளிகளையும் கல்லூரிகளையும் திறந்திருக்காங்க அப்படின்றது தான் யாருக்குமே இன்னும் புரியலை. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கொரோனா பாதிப்பு சற்று அதிகமாகிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். நேற்று நிலவரப்படி 1693 பேர் கொரோனா வைரஸால் பாதிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா கொரோனாவில் இதுவரைக்கும் 26,40,361 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் 25 பேர் நேற்று ஒரே நாளில் உயிரிழந்ததாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இது கொரோனாவால் தான் உயிரிழந்தது சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் மருத்துவத்துறை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் கொரோனா தொற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதுவே தான் தமிழக முதலமைச்சரும் சொல்லிட்டு இருக்காரு. கூட்டம் அதிகமாக சேரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பொதுமக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றா சேர இடத்துல எந்த விதமான முகக்கவசமும் இல்லை, தனிநபர் இடைவெளியும் பின்பற்றலை. ஓகேங்களா. இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் இதை எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களாகவே தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா தினசரி கொரோனா தொற்று எண்ணிக்கை 1500லேருந்து 1600 வரைக்கும் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இதுக்கு அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த நிலை அதிகமாக கூடும், அதுவும் மாறக்கூடும் அப்படின்றத தான் சுகாதாரத்துறை செயலாளர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா. இந்த வீடியோ நிறைய பேர் நம்ம இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் அதை பற்றின டவுட்ஸோ ஃபீட்பேக்ஸோ எது இருந்தாலும் அது எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.